கிருஷ்ண ஜெயந்திக்கு பாப்பாவுக்கு கிருஷ்ணர் வேஷம் போடலான்னு போட்டு விட்டாங்க. போடுறதுக்கே ரொம்ப நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் அவ சுத்துன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டா. என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. ஒரு ஃபோட்டோ கூட நின்னு எடுக்க முடியல. சரி அவள கூப்பிட்டு வெளியில நடந்து போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பிட்டோங்க. இங்க பார்த்தீங்கன்னா, அவ வெளியில கதவு திறந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி திறக்க வச்சுட்டான். இப்ப திறந்தோனே வெளியில நாங்க கிளம்பிட்டோம். சும்மா அங்க ஒரு வாக் தான் போறோம் எங்களோட இடத்துல. ஜஸ்ட் ஸோ பாப்பா வந்துட்டு இந்த மாரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னா, அவளுக்கு வெளியில போய் சுத்தணும். அதுதான் அவளோட பெரிய ஒர்க்குங்க. அவளுக்கு வெளியில வர்றது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வீட்டுக்குள்ளேயே தான் வச்சிருக்கேன். கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. வின்டர் ஸ்டார்ட் ஆனதுனால. இப்ப எங்க வீட்ல என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு கிருஷ்ணருக்கு புடிச்ச மாரி நாங்க வெண்ணெய், முறுக்கு, பொங்கல், பாயாசம், அப்புறம்